ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் பார்த்துட்டு இருக்குது என்ஜாய் டெக் தமிழ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், வேரபிள் ஸ்போர்ட்ஸ் ஃபேன் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அன்பாக்சிங் அண்ட் குவிக் ரிவ்யூ பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நெக்கில் மாட்டக்கூடிய ஒரு ஃபேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சமையல் செய்வதோ இல்லை ஜாக்கிங் ரன்னிங் அந்த மாதிரி போகும்போது இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நெக்கிலே வந்து ஹோல்ட் பண்ணிக்கிற மாதிரி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா என் பாக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடி வந்து வேரபிள் ஸ்போர்ட்ஸ் ஃபேன் கூல் இன் யுவர் சம்மர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மியூட் மோட்டர், சூப்பர் விண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா இங்கே ப்ராடக்ட்டு வெயிட்டு அதெல்லாமே கொடுத்துருக்காங்க, எதில் சார்ஜ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஓப்பன் வந்து பண்ணிடலாம். சைட்லலாம் வந்து இதோடைய இதுவெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்மலாம் வந்து இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து நான் ஓப்பன் பண்ணி ஒரு 10 days கிட்ட யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். உங்களுக்கு திரும்பவும் காட்டணும் எப்படி இருக்குன்றதுக்கோசம் நான் திரும்பவும் உள்ளெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். அன்பாக்சிங் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், உள்ளே வந்து ஃபேன் இருக்குது. நம்ம இந்த பாக்ஸ் வந்து வெளியே போட்டுடலாம். இது வேஸ்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க, பாக்ஸில் வந்து விழுந்தது. அண்ட் பார்த்திங்கன்னா சார்ஜிங் கேபிள் யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா இங்கே ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம பொறுமையாக வெளியே எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெளியே எடுத்துட்டோன்னா இந்த பாக்ஸையுமே வந்து பக்கத்தில் வச்சிடலாம். இது ஃபுல்லாமே நம்ம வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இதை பற்றி பேசலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதோடைய பில்ட் குவாலிட்டிலேருந்தே வந்து ஆரம்பிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய பில்ட் குவாலிட்டி வந்து நல்லா சூப்பராகவே இருக்குது. ஓரளவுக்கு ஹார்ட் பிளாஸ்டிக்காக இருக்குது. ரொம்ப ஹார்ட் பிளாஸ்டிக்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அண்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு 360 ரொட்டேட்டபிள். அண்டு இங்கே பிஎல்டிசி ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன மோட்டராக இருக்கும். இந்த ட்ரோனுக்கெல்லாம் நீங்கள் யூடியூப்லேயே வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன மோட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது பற்றி நான் சின்ன டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அதெல்லாம் வந்து சொல்லிடலாம். இது பேட்ரி கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா இங்கே வந்து பேட்ரி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஏ பேட்ரி அந்த மாதிரி எந்த பேட்டரியும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணியே காட்டுற பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா 1200 mAh ஒரு லித்தியம் அயான் பேட்ரி வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் இதோடைய ஸ்பீட் லெவல் வந்து ஹையில் வச்சிங்கன்னா 2 ஹவர்ஸ்லேருந்து 8 ஹவர்ஸ்க்குள்ளே வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களால் வந்து நம்ம வந்து திரும்பி இன்செர்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ போட்டுட்டோம். இது வந்து நீங்கள் சும்மாலாம் ஓப்பன் பண்ண முடியாது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன போல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு சைடில் பார்த்திங்கன்னா சார்ஜிங் போர்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, இந்த யூஎஸ்பி கேபிளுக்கோசம். அண்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து சுவிட்ச் எங்கேன்னு கேட்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒயிட் கலரில் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 செகண்டுக்கு லாங் ப்ரெஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபேன் வந்து ஆன் ஆகிடும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அண்டு நம்ம ஒரு தடவை கிளிக் பண்ணோன்னா ஹை ஸ்பீட் ஆகும். இன்னொரு தடவை கிளிக் பண்ணோன்னா எக்ஸ்ட்ரீம் ஸ்பீடுக்கு போயிடும். தட் மீன்ஸ் இந்த ஸ்பீடு எக்ஸ்ட்ரீம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபேனுடைய இதில் ஹை ஸ்பீடுக்கு போயிடும். அண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதில் ஒர்க் ஆகும்போது ப்ளூ கலரில் சின்ன சின்ன லைட்ஸ் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும். அண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சார்ஜிங் ஆகும்போது ரெட் லைட்ஸ் வந்து பிளிங்க் ஆகும். அண்டு நம்மளுக்கு சார்ஜ் ஃபுல்லாகிட்டாலுமே வந்து க்ரீன் கலரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் லைட் வந்து பிளிங்க் ஆகும். அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் சார்ஜ் ஆகிட்டுருக்கா, கம்ப்ளீட் ஆகிடுச்சான்னு தெரிஞ்சுக்கலாம், ஓடிட்டுருக்கா இல்லையானு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை வந்து ஹீட்டான இடத்துலலாம் வைக்கக்கூடாது. எக்ஸ்ப்ளோர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. அண்டு பார்த்திங்கன்னா இது வந்து சில்ட்ரன்ஸ் பெட்ஸுக்கிட்டலாம் வந்து கொஞ்சம் தூரமாக வந்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளேட்ஸை வந்து கிளாத்ஸ்லேயோ ஃபோனையோ எதுவுமே தொடக்கூடாது. இந்த பிளேட்ஸில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜ் போட்டுக்கிட்டே வந்து இதை யூஸ் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து இதில் மெயினான பாயிண்ட்டு. அண்ட் இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து இதை பற்றி வந்து தெரிஞ்சிருக்கும். அண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து காட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு படிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள். அண்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து யூசேஜ் டைம்னு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு ஹை ஸ்பீடில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 1 hour to ஒரு 1.5 hours வந்து வருது.
நீங்கள் கொஞ்ச நேரம் நிறுத்தி யூஸ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு தாராளமாக வந்து ஒரு 1.5 hours வந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். அதே பார்த்திங்கன்னா மீடியம் ஹவர்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3 hours இல்லை ஒரு 2.5 hours அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மீடியம்ஸில் வந்து தரும். அண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லோவில் பார்த்திங்கன்னா ஒரு 6 hours பேட்ரி லைஃப் வந்து நல்லாவே கிடைக்குது. ஆனால் வந்து நீங்கள் லோவில் வச்சிங்கன்னா ஃபேன் ஓடுறதே தெரியாது, அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஹையில் வச்சு தான் இதை யூஸ் பண்ண இருக்கும். நீங்கள் வெளியெல்லாம் போகிறீங்கன்னா 1ல் வச்சுட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் இதை. ஏன்னா பார்த்திங்கன்னா அங்கேயே இதுவாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ஃபேன் ஏசியில் இருக்கும்போது இது வந்து அவ்வளோவா சூட்டபுளாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வெளியே போகும்போதும் இல்லை எங்கேயாவது ரொம்ப ஃபேனே இல்லாத இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க அந்த மாதிரி இடத்துல வேணால் இது வந்து யூஸ் ஆகும். அண்டு சார்ஜிங் டைம் பார்த்திங்கன்னா 3 hours ஆகும். நான் வந்து இதை வந்து ஒரு 10 days வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனி தரப்புலேருந்து நம்மளுக்கு யூசேஜ் டைமுன்னு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு 2 hours to 8 hours கொடுத்துருக்காங்க. அதிலே தான் இருக்குது, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம கரெக்டாகவே அக்யூரேட்டாக தான் இருக்குது. ஹை ஸ்பீடில் வந்து 2 hours பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து 1.5 hour 1.5 hour கிடைக்குது. அதனால் வந்து பிரச்சனை இல்லை. இதில் பார்த்திங்கன்னா 8 hours கொடுத்துருக்காங்க லோ ஸ்பீடில். நம்மளுக்கு 6 hours அந்த மாதிரி வந்து கிட்ட வருது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது நம்மளுக்கு. அவங்க டெஸ்ட் பண்ணதில் வந்து சொல்கிறாங்க, நம்ம இது பொறுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணுறது பொறுத்து இருக்குது. நீங்கள் கொஞ்ச நேரம் நிறுத்தி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னாலுமே வந்து நீங்கள் பிரச்சனை இல்லாமல் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் டைமாக யூஸ் பண்ணோன்னா ஒரு 5-30 minutes அந்த மாதிரி வந்து கிட்ட வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஹீட்டிங் ப்ராப்ளம் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மோட்டர் இடத்துல வந்து ஹீட் ஆகிட்டு கொஞ்சம் ஸ்மெல்லு வர மாதிரி இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் நல்லா இல்லை இந்த ஃபேனில் வந்து. அது வந்து நெகட்டிவ் இந்த ஃபேனில் வந்து. அப்புறம் நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதில் வந்து திருப்பும் போது ஃபஸ்ட்டில் வந்து நல்லா ஃப்ரீயாக நல்லா ரொட்டேட் ஆச்சு. இப்போ வந்து ஒரு சவுண்டோடு ரொட்டேட் ஆகுது. இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து 360 ஆக்சுவலி ரொட்டேட் பண்ணலாம் நம்ம. உங்களுக்கு வந்து மைக் கிட்ட எடுத்துகிட்டு போய் நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு மாதிரி சவுண்ட் வருது. இதுலேயுமே வந்து அந்த மாதிரி வருது. இது கூட இந்த ஃபேனில் வந்து ஒரு நெகட்டிவ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அண்டு பார்த்திங்கன்னா மித்தபடி எந்த பிரச்சனையும் இல்லை, உடஞ்சது இந்த நாளில். இங்கே மட்டும் ஒரு சின்ன கிராக் விட்டுருந்தது. இங்கே பார்த்திங்கனாலே தெரியும், இங்கே ஒரு கிராக் விட்டுருக்கு. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது இதில். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணும்போது இது உடையும். அது என்னால் தான் உடஞ்சிது. இது வந்து வரும்போதெல்லாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருந்தது ப்ராடக்ட்டு. இது வந்து இதில் வந்து ஒரு 2 நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை பற்றி நீங்கள் வந்து நிறையவே பார்த்துருப்பீங்க. எப்படின்னு நான் இப்போ பார்த்திங்கன்னா இது வாங்கலாமா அப்படின்றது தான் இங்கே ஒரு கொஷின் மார்க். என்ன பார்த்திங்கன்னா இது அரௌண்ட் ஒரு 600 rupees வருது. இது கரெக்டாக தெரில. நான் வேணால் ப்ரைஸ் வந்து இங்கே ஸ்க்ரீன்லேயே போடுறேன் பாருங்கள். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இது பெஸ்ட்டானு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஏசியில் ஆல்ரெடி ஃபேன் இருக்கிற இடத்துல யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக யூஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு ரன்னிங்கோ ஜாகிங்கோ இல்லை ஒரு எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்க அந்த மாதிரி இடத்துக்கு வேணால் யூஸ் ஆகும். இல்லை வீட்டில் லேடிஸ் சமைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கிச்சனில் வந்து ஃபேனெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் வேணால் கிஃப்ட் பண்ணலாம் அவங்களுக்கு வாங்கி இந்த மாதிரி. அப்போ அவங்க இந்த நெக்கில் மாட்டிக்கிட்டு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக வந்து இது பண்ணுவாங்க. நெக்கில் மாட்டிக்கிட்டு நம்ம இப்படி பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு மூஞ்சிக்கு நேரம் வந்து காற்றடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுடைய தேவை பொறுத்து தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிறது உங்கள் இஷ்டம் தான். அது வந்து நீங்கள் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க, இல்லை ரன்னிங் ஜாகிங் எல்லாம் போவீங்கன்னா யூஸ் பண்ணலாம். இல்லை உங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ்க்கெல்லாம் வாங்கி தரணுன்னா, கிச்சனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வாங்கி தரணுன்னாலும் வாங்கி தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதோடைய ஃபேனு ஸ்பீட் சவுண்ட் கேளுங்க. அதுவே வச்சு நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. நான் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இன்னொரு தடவை இது மீடியம் ஸ்பீட், அது வந்து லோ ஸ்பீட். நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இது வந்து லோ ஸ்பீட். இது வந்து சவுண்ட் தெரியுதுன்னா இப்போது நான் வந்து மீடியத்தில் வைக்கிறேன். நல்லா சவுண்டாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு காற்று போகும். இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாவே இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் பிளேசஸ் இருக்குது. இல்லை ஃபிஷ்ஷிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயாவது ரைட் பண்ணுறீங்க, ரைடர்ஸ் எல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். நீங்கள் வந்து ஸ்லோவில் வச்சுட்டு இந்த ஸ்லோ மோடில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஒரு 8 hours கூட வரும். நீங்கள் அவ்வளோ தூரம் ரைட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த வீடியோ அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.